என்னது? பாம்பு குட்டி பாம்பு. இந்த கேப்பில் இந்த ஜன்னலுக்கும் அந்த மரத்துக்கும் கேப்பில் பாரு. மரத்துக்கு கேப்பில் அந்த லைட்டில் ஏறுது பாரு மேலே. அது போதும் இப்படிவா அது பாரு. அதை மாட்டி வச்சிருக்கோம் கூண்டு, அது மேலே அந்த கம்பியில் வருது பாரு. கேமராவை ஃபோக்கஸ் பண்ண காட்டு. அதோ கம்பி மேலே வருது பாரு. இந்த கம்பி மேலே எங்கம்மா எனக்கு தெரியல. இதோ பாரு கம்பி மேலே. எனக்கு கண்ணே தெரியலையா? அப்பா இப்படி லைட் இப்படி மாட்டி வச்சிருக்காருல இப்படி மேலே. ஆமாம், அந்த கம்பியில் பாரு. அந்த கம்பியில் எங்கே சுற்றி நிற்கு பாருங்க முனையில். வெளியே போகலாமா? மேலே ஏறிச்சு. மேலே ஏறிச்சுடா. எவ்வளோ குட்டியாக இருக்குது. புது பாம்பா? புதுசாக கொஞ்சம் அன்னைக்கு போய் குட்டியை பார்த்து அதுவா மரத்தில் வருது பாரு. நான் ஸ்னேக் குடவுன்ஸே வச்சுருக்கீங்க. சாரையோ நல்லதா. எங்கே இறங்குது இது? ஸ்னேக் பாம்பு. இந்த இடத்தோட முன்னோர்கள் அது. அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். முன்னோர்களோட குட்டி. கீழே இறங்க போதுரா. தண்ணி ஊற்றுவா? வேணாம், அது பாட்டு இறங்கி அது பாட்டு போயிடும். இவ்வளோ நேரமாக போஸ்ட் கொடுத்துனது இது. இறங்குறாரு சார். பொறுமையாக இறங்குறாரு. நல்ல பாம்புன்னு தான் நினைக்கிறேன். அப்போ கடிக்காதா? பேர் நல்ல பாம்பு, விஷம்தான். போட்டுச்சுன்னா நுர தள்ளிடும். சோப்பு நிறையா? வாய் நுர. விழுந்துடுச்சு. பார்ப்போமா? இந்த வழியாக உள்ள போயிடுச்சு. எவ்வளோ போச்சு? இங்கே காணும். செடியில் தொங்கி நின்று நான் பாட்டு இந்த செடியில் கை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கேனே. கொத்துச்சுன்னா என்ன வருது? அதான் நான் பெருகும் போது குஞ்சு பெருகிறேன். அங்கே தான் இருக்கு. போகாத. ஆய், அது சர்ன்னு வரப்போகுது. இங்கே தான் இருக்கு. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் குப்பை ஒழியவே மாட்டேங்குது இந்த வீட்டில். குட் ஈவினிங் மாதாஜி. குட் ஈவினிங். என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? காலிஃப்ளவர் 65 போட போகிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கா? ஈவினிங் ஸ்நாக்ஸ். அதனால் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போடுறேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம காலிஃப்ளவர் கட் பண்ணிக்கலாம். பெருசாக வேணுமா குட்டியாக சாப்பிட போறியா? குட்டியாகவே ஓகே. பெருசாக இருந்தால் உள்ள மசாலா ஒட்டாதுல. அதான் நீ இந்த அளவுக்கு போடவா இதில் பாதி போடவான்னு கேட்குறேன். உனக்கு எப்படி பிடிக்குதோ அந்த அளவுக்கு போடு. அந்த அளவுக்கு குட்டியாக வேணுமா? ஓகே. அதான் 65 நல்லா கட் பண்ணியிருக்கேன்னா. சூப்பர். இந்த சைஸ் இந்த போதுமா? போதும். வாயில் போட்டு அப்படி சாப்பிட்டுருவேன். எஸ். சரி போ. எதுக்கு ஹாட் வாட்டர்? இந்த ஹாட் வாட்டரில் கொட்டினா அந்த பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க சில இடத்துல. அதெல்லாம் இருந்தால் வந்துடும். லைட்டாக கொஞ்சம் வெந்துடும். லைட்டாக கொஞ்சம் வெந்துடுச்சுன்னா நம்ம மசாலா போட்டு பொரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் லைட்டாக. கொஞ்ச நேரம் ஊறினா போதுமா? சும்மா அந்த உப்பு தண்ணி அந்த மஞ்சத்தூளோடு உள்ளே போயிட்டு அந்த பூச்சி என்ன இருந்தால் கூட வந்துடும். டஸ்ட் இருந்தாலும் வந்துடும். அதனால் இந்த சுடு தண்ணியில் போடுறது. இல்லைன்னா பக்கோடா வந்து க்ரன்ச்சியாக இருக்காது. அதனால் போட்ட உடனே போட்டு கலந்து எடுத்துடலாம். சிக்கன்லேயே வந்து கோபி 65 செய்ய போறியா இல்லை பக்கோடா செய்ய போறியா? உனக்கு எந்த டைப்பில் வேணும்னு சொல்லு. ரெண்டும் ஒன்று தான். பெருசாக போட்டால் 65. ஆமாம். குட்டியாக போட்டால் பக்கோடா. அவ்வளோதான். இதில் மசாலா போட வேண்டியது தான் வேலை. சாமி கும்பிட்டு போட்டு அப்படியே வச்ச நல்லா வச்சுருக்கேண்ணே. அடியே அருந்தத்து.
அந்த படத்தில் ஒரு பாய் வருவார்ல, அப்படியே இருக்கேன். அப்படி என்ன ஆக்கி வச்சிருக்கமா நீ? பச்சை கலர் போட்டு வச்சேன். பாரு, அழகான மகன் வந்தான். பாட்டெல்லாம் பாடக்கூடாது. இது வந்து கார்ன்ஃப்ளவர் 1 2 கொஞ்சம். அது என்ன 2 கொஞ்சம்? சும்மா கொஞ்சோண்டு போட்டேன். கொஞ்சம் சட்னி. சட்னி இல்லைப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது ஒரு ஸ்பூன். அப்படியே ஊற்றிட்டு ஸ்பூனுன்ற நான் எனக்கு கண்ணு அளவு தெரியும், கரெக்டாக பக்காவாக பண்ணுவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள். ஒரு ஸ்பூனாகவே போட்டுக்கிறியா? ஒரு ஸ்பூனை போடுறேன், என்ன காரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டு விட்றேன். இது வந்து சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன், சீரக பொடி போட்டாச்சு. இப்போ வந்து தனியா பொடி கொஞ்சமாக போடுறேன், ஏன்னா மிளகா ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா முடியாது, அதனால் கொஞ்சமாக தனியா பொடி போட்டேன். கொஞ்சம் கரம் மசாலா, இது கொஞ்சமாக சோம்பு பொடி, வாசனைக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். உப்பு போட போகிறேன். ஏற்கனவே வந்து தண்ணியில் உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போடுறேன். எலி மிச்சம் வச்ச பழம், லெமன் அதை இல்லை, அப்படியே புழிஞ்சிட்றேன். சிக்கன் 65 ரெசிபி அப்படியே இதில் போட்டுருக்கேன். அதான் கோபின்றது காலிஃப்ளவரு, கோபி 65ன்னு என்ன, சிக்கன் 65 தான். சிக்கன் சாப்பிட மாட்டோம், அதனால் கோபி சாப்பிட்றோம். தயிர் 1, தயிர் எல்லாம் போட்டு புளிப்பாக இருக்கணுமா? 2. தயிர் வந்து அவ்வளோ ஒன்றும் புளிப்பான தயிர் இல்லை, அதனால் நார்மலாக தான் இருக்கும், ஜாஸ்தி தெரியாது. அதுக்குள்ளே எண்ணெய் வச்சிடலாம். அது நம்ம கலந்து வைக்கிறதுக்குள்ளே எண்ணெய் காய்ட்டும். இது மத்தியானம் வடை போட்ட எண்ணெய் தான், மெது வடை போட்டேன், அதோட எண்ணெய். தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அப்படியே கலந்து எல்லா மசாலாம் ஒன்றா ஒட்டுற மாதிரி கலந்து விட வேண்டியது தான். கடைசியாக ஒன்று பொரிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டு குலுக்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே பொரிக்க வேண்டியது தான். இது வந்து ஊற வேண்டிய அவசியம் இல்லை, மசாலா ஒன்றா கலக்கிற வரைக்கும் கலந்த நேரம் போதும். நல்லா உள்ளெல்லாம் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா தடவி விட்டுறணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா மொறுன்னு சூப்பராக இருக்கும். கடலை மாவு போடல? கடலை மாவு போட்டால் பஜ்ஜி மாதிரி வந்துடும். இதுக்கு வந்து 65 பேர் வச்சுட்டு கடலை மாவு போடக்கூடாது, இதுவே நல்லாயிருக்கும். பஜ்ஜி ரெசிப்பியில் வேணால் கடலை மாவு போட்டுக்கலாம். இந்த மசாலா ஒட்டுறதுக்காக கார்ன்ஃப்ளவரா? ஆமாம், அது வந்து இந்த பிடிக்கும். அப்போ தான் உனக்கா? எனக்கு இல்லை, கோபியில் இப்படி ஒட்டும். பிடிக்கும்னு சொன்னால் உனக்கு புரியலையா? இப்படி ஒட்டும். காலிஃப்ளவரில் இப்படி ஒட்டும். எண்ணெய் காயிற நேரம் மட்டும்தான். எண்ணெய் காயட்டும், ஒன்று போட்டு பார்ப்போம். போட்டு பார்த்து கரெக்டாக வந்துருச்சுன்னா வேறு எதுவுமே நம்ம போட தேவையில்ல, இதுவே சூப்பராக இருக்கும். குரல்லாம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், ஏன்னா உடம்பு முடியாததால் இந்த சளி பிரச்சனையால் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் கணீர்னு கேட்காது, கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் கேட்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேப்பிலை இவர் தான் வாசனைக்கு முக்கியத்துவமானவர். எனக்கு எப்படியும் வரப்போகிறது இல்லை, மூக்கு அடிச்சிட்டு இருந்தால் வராது தான். நல்லா வெள்ளையாக இருக்குது, அதுக்கு தான் குளுக்குறேன். குளு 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 குளு. எனக்கே வாசனை வருதா? அப்போ மூக்கு ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். ஒன்று போடுறேன். இது ஏன் மசாலா தானே? சுட்டுட்டேன். எப்படி எண்ணெயிலேருந்து பிரியாமல் வரும் போதே கண்டுபிடிச்சேன் பார்த்தியா? யார் நீ? 65 செய்கிறதுக்கு ஒன்று அடிச்சுக்க ஆள் இல்லை. நான் வந்து அவ்வளோ சூப்பராக செய்வேன். இல்லை, ரோட்டு கடை அண்ணா ஒருத்தர் இருக்கார், ஒரு பாய். அவர்கிட்ட கேட்டு சின்ன வயசுலேருந்து அவர்கிட்ட பிரியாணி சாப்பிட்றதால அவர்கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டு வந்தது. சிலர்லாம் சொல்ல மாட்டாங்க, பாய் சொல்லி கொடுத்துருக்காரு. தீச்சிட்டியா? கம்மி பண்ணு தீ. டெஸ்டிங்காக போட்டது டெஸ்ட் ஆகிடுச்சு, வேஸ்ட் ஆகிடுச்சு. நான் அதையே டேஸ்ட் பண்ணுவேன். இந்த காலிஃப்ளவர் 65, சிக்கன் 65 எல்லாம் ஈஸி தான், ஆனால் செய்யணும். இதுதான் ஓவராக வாய் பேசக்கூடாது. சுடு. உப்பு கொஞ்சம் கம்மி, புளிப்பு கொஞ்சம் கம்மி, காரமும் கொஞ்சம் கம்மி. இப்போ என்ன பண்ணணும்? எல்லாமே கம்மி, இப்போ அதிகமாகணும். எல்லாமே போடணும். இப்போ வந்து அழுத்து வரல, அழுத்து செவ்வாழை அழுத்து. இந்த கொட்டையோட போட்டேனே, பரவாயில்ல, கூட எடுத்துக்கலாம். நான் புழிஞ்சிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் உப்பு, ஏன்னா பத்தலை அதனால் போடுறேன். காரமும் பத்தலை, கொஞ்சம்
மிளகாய்த்தூள், கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா. இப்போ மறுபடியும் கலந்து விட்றேன். மேலே ஒரு தட்டை போட்டு குளுக்க. தட்டெல்லாம் வேணாம், அப்படியே குளுக்கும். நான் கீழே கொட்டாமல் நான் முதல்ல போட்டது எல்லாம் 1/4 ஸ்பூன் 1/2 ஸ்பூனு. இப்போ வந்து என்னென்னா இந்த 2 குட்டி குட்டியான காலிஃப்ளவருக்கு தேவையானது வந்து ஃபுல் ஸ்பூன். அவ்வளோதான். ஃபுல்லாக ஸ்பூனில் போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவை நக்கிப்பார். மசாலாவை நக்கிப்பார். இருக்கா இல்லையான்னு தெரியுது, நான் பொறிச்சு தான் தெரியணும். இல்லை வேகமாக கத்திப்பாரு இந்த மாதிரி சொல்கிறேன், நக்கிப்பாருன்னு. ஏன்னா இது நல்லா தான் இருக்கும், அதனால் டெஸ்டிங் தேவையில்லை. ஓவர் கான்ஃபிடென்ஸா? ஓவர் கான்ஃபிடென்ட்டாக அன்னைக்கு பார்த்தேன். இது ரொம்ப நேரம் பொரியணும்னு அவசியம் இல்லை. இப்படி பார்த்தாலே தெரியும் நமக்கு அது மொறுமொறுப்பு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் எடுத்துடலாம். ஏன்னா காலிஃப்ளவர் சீக்கிரம் வந்துடும். இது நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை. மொறுமொறுன்னு சாப்பிட்டா தான் அந்த ஃபீலிங் நல்லாயிருக்கும், 65 ஃபீலிங். அதுக்காக இந்த மாதிரி எடுத்துட்டாலே போதும். பிரியலை மசாலா நல்லா கரெக்டாக போட்ட மசாலா கரெக்டாக இருக்குது. டெக்கரேஷனா? டெக்கரேஷன் அழகுபடுத்துகிறேன். இருக்கிறது மொத்தம் பொரிச்சிடலாம். மசாலாவெல்லாம் தனியாக பொரிச்சுன்னு இருக்கேன். அப்படியே ஒன்றா ஒட்டிக்கும், சூப்பராக வரும். அது மேலே ஒட்டின்னு இருக்கும் எல்லா மசாலாவும். இதே மாதிரி காலிஃப்ளவர் 65 செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டேஸ்ட் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது.